உங்கள் அடையாளம் மாற்றப்படும். Your identity will change. Because do you know that we all have an identity? We have some kind of an identity which we carry. And we constantly keep working in life to build an identity for us and for our children. நமக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும். இதுக்காக தான் நம்ம உயிரை விட்டு கடனை வாங்கி இதை பண்ணி ஏதோ ஒரு ஐடென்டிட்டி. எல்லாருக்குமே ஒரு பாஸ்ட் ஐடென்டிட்டி இருந்துச்சு until God interfered and changed their identity. Now I want to encourage you this month that God is going to change your past identity and give you a new identity. Believe பண்ணா நல்லா கையை வைத்து ஒரு ஆமென் சொல்லுங்க. Our identity is not based on what belongs to me, but it's based on whom I belong to. People talk about our circumstance. அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு before he changes your identity, he is going to attack your circumstance. ஆண்டவர் உன் சூழ்நிலையை அட்டாக் பண்ணி உன் சூழ்நிலையை மாத்த போகிறார். உன் சூழ்நிலை மாற போகுது, உன் அடையாளமா மாற போகுது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. Be prepared because God is going to attack your circumstances, your problems and your situations in order to change your identity. If you believe, say a loud amen. We've been looking at this month as a month of restoration. ஆண்டவர் நமக்கு சீரமைக்கிற மாதமாக இதை பார்த்து கொண்டிருக்கோம். And when we're dealing with different sermon topics, and இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு சொன்னது, உங்கள் அடையாளம் மாற்றப்படும். Your identity will change. How many of you guys believe it? அஃதா சத்தம் பத்தல. People watching me live, நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. Your identity will change. Because do you know that we all have an identity? We have some kind of an identity which we carry. And we constantly keep working in life to build an identity for us and for our children. நமக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும், நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு அடையாளம் ஏற்படுத்தணும். இதுக்காக தான் நம்ம உயிரை விட்டு கடனை வாங்கி இதை பண்ணி ஏதோ ஒரு ஐடென்டிட்டி. And you know what? The identity in the society is based on our education, நம்ம ஸ்டேட்டஸ், நம்ம வேலை, ஓட்டுற காரு, அது மட்டும் இல்லை லாஸ்ட் நேமு, பின்னாடி எந்த குடும்பத்தின் பேரு. அது இல்லைன்னா முக்கால்வாசி நேரம் our identity is based on our problem. அவங்களா அந்த டிவோர்ஸ் ஆனவங்கள, அந்த கேன்சர் வந்தவங்கள, அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுப்பாங்களா அவங்களா, ஓ அந்த குடும்பமா, ஐயோ அந்த குடும்பத்தில் வீட்டில் பேசினா வெளியிலாம் கேட்கும். இப்படி our identity in the society today is based on what we do or what happens in our life, our problem குறிச்சு. தேவ பிள்ளைகளை இன்றைக்கு விசுவாசிங்க, அந்த ஐடென்டிட்டி தான் ஆண்டவர் மாற்ற போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க. God is going to change that identity because people judge us based on what we carry. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, பாஸ்டர் ரீனுகுமார் அப்படின்னு சொன்னா யாருக்கும் தெரியல. Who is பாஸ்டர் ரீனுகுமார்னா how will you introduce me? எப்படி சொல்வீங்க? ஏங்க அவரை தெரியாதா? அவருதுங்க. என்ன சொல்வீங்க? சொல்லுங்களேன். அதான் தலை தான் காட்டுவீங்க. மொட்டை பாரு அவருங்க. Now இல்லைங்க, அவர் நல்லா பிரசங்கம் பண்ணுவாரு அவருங்க பாஸ்டர் ரீனுகுமார். நல்லா பாடுவாரு அவர் ரீனுகுமார். சாம்பாரன்ஸ் நல்லா லைஃப் கொடுப்பாரு. அப்படி இல்லை, இம்மீடியட்டா எக்ஸ்டர்னல் வச்சு we want to introduce people based on their external identity. But I want to tell you, all the great heroes and the so-called blessed men and women in the Bible had a very bad past identity until God changed their identity. Amen. எல்லாருக்குமே ஒரு ஐடென்டிட்டி. Every most successful hero in the Bible had an identity. Sarah, before she was called the mother of everybody, எல்லாருக்கும் தாயின் குடும்பமே, Sarah was known as a malady. They called her barren. Moses எடுத்தப்பா அவர மாதிரி ஒரு லீடர். There's nobody like Moses, but he was called a murderer. Apostle Paul was called a slaughterer. இப்படி எல்லாருக்குமே ஒரு past identity இருந்துச்சு until God interfered and changed their identity. Now I want to encourage you this month that God is going to change your past identity and give you a new identity. Believe பண்ணா நல்லா கையை வைத்து ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. இவராங்க அந்த கம்பெனி தான் மூடிட்டாங்களே, பரவாயில்ல, எனக்கு ஆண்டவர் புது கம்பெனி CEO ஆக்க போறாரு. என்ன ஏன் எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னதான் ஆக்க போறாரு? ஆமென் சொல்லாதவங்க வெடி தான் பார்க்க போறீங்க. Right? So you need to be very careful that where my identity lies. 2 Corinthians chapter 5 and verse 17 says, therefore if anyone is in Christ, the new creation has come, the old is gone, the new is here. Ella pudidayena. Now I want to tell you one important point. Make a note of this. Our identity is not based on what belongs to me, but it's based on whom I belong to. என் அடையாளம் எனக்கு எது சொந்தம் என்பதை பொறுத்தல்ல, நான் யாருக்கு சொந்தம் என்பதை பொறுத்து தான் என் அடையாளம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஸோ அதனால இன்னைக்கு your identity is not the house where you live in. நான் 2 bedroom flat நான் மாடி வீட்டில் இருக்கிறேன். I am in அண்ணா நகர். You know what? I live in பெசன்ட் நகர். No, that's not your identity. Oh, I drive a BMW, I drive a Mercedes. இதெல்லாம் என் ஐடென்டிட்டி இல்லை. என் ஐடென்டிட்டி எனக்கு எது சொந்தம் இல்லை. ஏன்னா இருக்கிற இதெல்லாம் நாளைக்கு கொரோனா வெரோனா எது வந்தாலும் போயிடும், முடிஞ்சு போயிடும். ஆனா
அவர் பிள்ளைன்ற ஐடென்டிட்டி, ஊழியக்காரன்ற ஐடென்டிட்டி, இந்த ஐடென்டிட்டி மாறவே மாறாது. என்றைக்கு ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. So our identity is not based on what belongs to me, but on whom I belong to. Now இல்ல முக்கியமா பாத்தீங்கன்னா, let's focus on a couple of verses, because இன்னைக்கு ஐடென்டிட்டி எப்படி தெரியுமாங்குது? The world gives us identity based on our problems and our circumstances. சூழ்நிலையை பொறுத்து தான் ஐடென்டிட்டி. நல்லா இருந்தாருங்க, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம் கேட்டிருக்கீங்களா? நல்லா இருந்தாங்க, இப்போ கடன்ல மாட்டிக்கினாங்க. நல்லா ஹெல்த்தியா இருந்தாருங்க, இப்போ அவருக்கு இந்த சிக்னஸ் வந்துச்சுங்க. இப்போ ரீனுகுமார் அவர் கையில் பேண்ட் போட்டு பாருங்க, இப்போ அவர் கையில் கொஞ்சம் வலி வந்துச்சுங்க. அவருங்க people talk about our circumstance. அதனால தான் ஆண்டவர் இன்றைக்கு before he changes your identity, he is going to attack your circumstance. ஆண்டவர் உன் சூழ்நிலையை அட்டாக் பண்ணி உன் சூழ்நிலையை மாற்ற போகிறார். உன் சூழ்நிலை மாறப்போகுது, உன் அடையாளமா மாறப்போகுது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. தரித்திரம் மாறப்போகுது, ஐஸ்வர்யம் என்ற சூழ்நிலை மாறப்போகுது. நீ சீக்கால் என்ற சூழ்நிலை மாதிரி உன்னை பலவான ஆண்டவர் உன் சூழ்நிலையை அட்டாக் பண்ண போகிறார். இந்த மாதம் be prepared, because God is going to attack your circumstances, your problems and your situations in order to change your identity. If you believe, say aloud amen. Hallelujah. I was reading about the blind man Bartimaeus, in John chapter 9 verse 8 and 9. பாத்தீங்கன்னா Bartimaeus was a blind man. He was healed. ஆன ஒன்ன people சொல்றாங்க, his neighbors and who had formerly seen him begging asked him, isn't this the man who was begging? Some claimed that he was, others said no, it looks like him, but others said he is. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அதே மாதிரி ஆக்ட்ஸ் சாப்டர் 3ல ஆலயத்துக்கு வெளில ஒருத்தன் பிச்சைக்காரன் எடுத்துக்கிறான். when he started to praise and rejoice, people said, was he the man who was begging? பிச்சை எடுத்துனானே அவன் தானே. இப்படி people remember the past identity. ஆனா ஆண்டவர் எப்படி மாத்த போறாருன்னா, இவெல்லாம் வாயடிச்சு அவனா இவன் இப்படி ஆண்டவர் மாத்திட்டாரு, இவங்க பிள்ளைங்களா இவங்களா இப்படி சொல்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு I want to tell you that in the few days to come, people are going to ask you, oh, did you ever go through this problem? நீ புதுசா மாறிட்டியே, ஆண்டவர் உன்னையும் குடும்பத்தையும் மாத்தி வச்சாருன்னு சாட்சி சொல்லும்படியாக ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென். எனக்கெல்லாம் ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்குது. சிலருக்குலாம் தெரியும், இப்ப பாக்குறவங்க தான் தெரியும் இவர் ஊழியக்காரன், அதை பார்த்தா தான் தெரியும் நம்ம அட்டூழியம் பண்ணியிருந்தோம். ஆனா பாக்குறவங்க, அதை தெரிஞ்சவங்க இப்ப சொல்றாங்க, அவனா இவன், அவங்க பையனா இவன். இன்னைக்கு I want to encourage you all, no matter what circumstance you're going through, God is going to attack your circumstance. All right, change your circumstance, change your situation, your problem, so that your identity completely changes. நல்ல ஒரு ஆமென் சொல்லுவோமா? நல்லா சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்களேன். Now, your current identity for many people is because of the past. But I want to caution you, don't allow your past identity to control your future. பழசுல இப்படி ஆச்சு. சிலர்லாம் இப்படியே தான் பேசுவாங்க. சிலர் ஹஸ்பண்ட்லாம் அவங்க ஒய்ஃபுக்கு ஒரு ஐடென்டிட்டி கொடுத்துருப்பாங்க. எப்பா அது சரியான வாயின்வாங்க. இப்படி நம்ம நிறைய பேருக்கு சில ஐடென்டிட்டிலாம் கொடுத்துருப்போம். அந்த ஐடென்டிட்டியை யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க நான் வச்சு அது உங்க ஃபியூச்சரை கண்ட்ரோல் பண்ண விடவே விடாதீங்க. I want to tell you, your past identity has no control, because God is all born it on the cross. You will have a new identity. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நல்லா சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. I will have a new identity. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, புது அடையாளம், new identity. For some, when God gives a new identity, he changes the name. Right? For some, he changes the name. For some, he changes the total game. All right? Sarai, Sarah. Abraham. Jacob, Israel. இவங்களுக்குலாம் பேரை மாத்தினாரு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பேப்டிசம் வச்சோடனே பேர் மாத்திப்பாங்க, டக்குன்னு மாத்திப்பாங்க. All right? ஆனா ஆண்டவர் சிலருக்கு பேரை மட்டும் மாத்தல, கேமையே மாத்திட்டாரு, விளையாட்டையே மாத்திட்டாரு, ஷெப்பர்டை தூக்கி கிங் ஆகிட்டாரு. Today, whenever we talk about David, does anybody remember he is a shepherd? David, நம்ம டம்ஷராட்சி விளையாடினா கூட இப்படின்னா கிங்னுவாங்க, கிங்னா உடனே யாரு டேவிட்னுவாங்க. யாராவது நம்ம டேவிட் ஷெப்பர்ட், கேமையே மாத்திட்டாரு, பிசினஸே மாத்திட்டாரு, காலிங்கே மாத்திட்டாரு. And I want to encourage you this morning that the Lord is going to completely change, be it your profession, be it your identity, be it your business, be it your calling, டோட்டலா மாத்தி நீ பழசு என்னவா இருந்தன்றது மறந்து புதுசாக அவனை ரெக்கக்னைஸ் பண்ண முடியாது ஆண்டவர் செய்ய போகிறார். நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. நல்லா சத்தமா சொன்னா பெரிய ஐடென்டிட்டி. For some minor changes, for some major changes. Now, when your identity is going to change, foremost important point is, don't allow others to decide your identity. முக்காவாசி நேரம் எப்படின்னா, மற்றவங்க தான் நம்ம யாருன்னு நம்மளுக்கு சொல்லினே இருக்கிறாங்க.
If you read the book of 1 Chronicles chapter 4 verse 9, just the first part. Jabez was more honorable. தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா யாபேஸ் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றோம். நல்லா தாங்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி? நல்லா தான் ஆரம்பிக்கிறாங்க. சரியா? இப்போ கூட பாத்தீங்கன்னா யாராவது ஒரு பொண்ணோ பையனோ பாக்குறாங்கன்னு வச்சுங்களேன், if you're seeking for a groom or a girl, வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்கிட்ட போய் ரெஃபரன்ஸ் கேட்குறோம். எப்படிங்க அவங்க பையன் தங்கமான பையங்க, ஆனா அப்படின்னா முடிஞ்சு போச்சுக்காது, ஒரு குறையும் கிடையாது, சொக்க தங்கம்னுவாங்க, கொஞ்சம் அது 14 கேரட். நீங்க பாருங்க, எல்லாருடைய கனம் பொருந்தியவனா இருந்தான். ஆனா அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அவனுக்கு துக்கத்தோடு அவனை பெற்றதுனால அவனுக்கு யாபேஸ் பேரே துக்கம். இங்கிலீஷ்ல வந்து I gave him a name called pain. யாபேஸ் கனம் பொருந்தியவன், அவனை கூப்பிடுறதெல்லாம் பெயின். டே தரித்திரம், டே வலி, டே வலி, டே வலி, இப்படிதான் கூப்பிடுறாங்க. கனம் பொருந்தியவர், ஆனா பேரு தேவ பிள்ளைகளை. I want to tell you many times, don't be confused because the society is giving you a different identity. இன்னைக்கு உனக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும் நீ யாரு எப்படிப்பட்டவன். எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு பேர் உன்னை கூப்பிட்டுக்கிறதுனால நீ அப்படிப்பட்டவன் கிடையவே கிடையாது. யாரோ உன்னை வலி, நீ தரித்திர, நீ வேத, உன்னை வேசி, நீ விபச்சாரி, நீ பாவி, இப்படின்னு பல பேர்களை சொன்று உன் பழைய வாழ்க்கையை பேசுவதனால நம்ம அப்படி ஆவது கிடையாது. God is given me a new identity. Hallelujah. Many times நம்ம என்ன பண்றோம், we start pleasing others. இன்னைக்கு எதுக்கு தெரியுமா ஒரு ஐடென்டிட்டி வாழ்றோம்? இன்னைக்கு பெரிய ஒரு கார் வாங்கினா கூட எதுக்குன்னா, அந்த காரை நான் அனுபவிக்கிறதுக்கு இல்லை, மற்றவங்க என்னை பார்த்து இவர் இந்த கார்ல போறாருன்னு சொல்லணும். மற்றவங்க இவர் பாருங்க இந்த மாதிரி கோட் போட்டுக்கிறாருன்னு சொல்றோம். இப்படி we base our identity based on people's approval. Today God is saying, do not expect people's approval, expect just my approval. Amen. Galatians chapter 1 verse 10. In English it says, am I trying to win the approval of human beings or of God? Or am I trying to please people? If I was still trying to please people, I would not be a servant of Christ. தமிழ்ல ரொம்ப அருமையா போகுது. இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. நீ மனுஷனுக்காக வாழ்ந்தீனா நீ கிறிஸ்துவின் ஊழியக்காரனே. நீங்க நம்ம பிள்ளைங்களை போட்டு டார்ச்சர் பண்றோம் பாருங்க. எதுக்கு டார்ச்சர் பண்றோம்னா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன், இவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்க கேள்வி கேட்டுருவாங்க, அவங்க இப்படி சொல்லுவாங்க, அவங்க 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 ஏங்க நம்ம பிள்ளைகளை நாம சந்தோஷமா வச்சுக்கல, நம்மளும் வாழ விடுது. ஐயோ கல்யாணம் ஆகலன்னு அவங்க கேட்கறாங்க, கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை பிறக்கலன்னு அவங்க கேட்கறாங்க. வாட் will I say, what will I say? God is saying, don't try to win the approval of people, just look at my approval. நான் உனக்கு என்ன சொல்றேன் அத பாரு. Many times we are so addicted to what people tell us. That's how our mind works la. We are so addicted to people. And அதுல மட்டும் இல்லங்க, இன்னைக்கு ஐடென்டிட்டி எப்படி தெரியுமா ஆயிடுச்சு, கம்பீட் பண்ணி மத்தவனோட நான் முன்னாடி வரணும், மத்தவனுடைய ஐடென்டிட்டி எல்லாமே அவனுக்கு மேல நான் வரணும். I read about a guy who was going in a cycle. Cycle போயிட்டு இருந்தான். About 100 meters before him there was another cyclist. அவர் சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு. அவன் பாட்டுனா அவன் வேலையை பார்த்து போயிறான். So this guy thought to himself, he's just 100 meters ahead of me. Let me cycle fast so that I can race him, go ahead of him. பாத்துக்கிற டிஸ்டன்ஸ் வேற, இன்னும் இவன் வந்து 100 meters, ஒரு 500 metersல நான் ஒரு ரைட் எடுக்கணும் சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாரு, இவர் சைக்கிள் ஃபாஸ்ட் பண்ணாரு. He was closing him. கிட்ட வந்தாரு. அப்புறம் he overtook him. அவனை முன்னாடி தாண்டி போயிட்டு உள்ள மனசுக்குள்ள ஒரே ஜாலி, I overtook him. ஆனா பார்த்தா கட்சியில இவர் திரும்ப வேண்டிய ரைட்டை விட்டு எங்கேயோ வந்துட்டார். He was ahead of him, but he lost his direction. And you know what? The funniest part is, எவனை ரேஸ் அடிக்கணும்னு நினைச்சானா அவனுக்கு இவன் ரேஸ் அடிக்கிறானே தெரியாது. அவன் பாட்டுனா அவன் வழியில ஓட்டுகிறான். He never knew that this guy was competing. He was on his own race. Many times, dear children of God, we think we want to get that, we want to buy that, I want to have this. Now, my question is, God is saying, I want to give you a new identity, and people will look at it and be amazed. Run your own race. Don't let others decide your identity. யார் என்னையா உன்னை பார்த்து சொல்றது? மற்றவன் சொல்றதை வச்சு உன் வாழ்க்கை கிடையாது. மற்றவன் உன்னை ஃபெயிலியர்னு சொன்னா நீ ஃபெயிலியர்லாம் கிடையாது. புரியுதா? மற்றவன் நோ ஹோப் சொன்னா நோ ஹோப்லாம் கிடையாது. உனக்கு நான் ஒரு புதிய ஐடென்டிட்டி ஆண்டவர் கொடுக்க போறேன்றார். ஹல்லேலூயா. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவன் பேரு he was more honorable, but people were calling him pain. Doesn't matter. இன்னொரு பாயிண்ட், ரொம்ப முக்கியமான பாயிண்ட்,
You yourself don't decide on your identity. If you read the book of Ruth, chapter 1 வாசித்தீங்கன்னா ரூத்ல and verses 20-21, நகோமி வீட்டுக்கு போறாங்க. நல்ல பேர் நகோமி. வீட்டுக்கு போறாங்க, ஊருக்கு போறாங்க. எல்லாரும் டோன்ட் நகோமின்னு கூப்பிட்டு இந்த அம்மா சொல்றாங்க, அந்த பேரை கொண்டு என்ன கூப்பிடாது, டோன்ட் கால் மீ நகோமி, கால் மீ மாரா. இந்த அம்மாவே பேரை மாத்திக்கினாங்க. எப்படி? கால் மீ மாரா. Because the Lord Almighty has made my life bitter. I went away full, but the Lord has brought me empty. Why call me Naomi? The Lord has afflicted me and He has brought. கர்த்தர் என்ன கைவிட்டார், இவ்வளோத்தையும் பண்ணது கர்த்தர். இந்த அம்மாவே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த அம்மா மாறான்னு. மெனி டைம்ஸ்ங்க என்கிட்ட பேச வரும்போது, பாஸ்டர் அவ்வளோதான் பாஸ்டர், என் லைஃப் இப்படி தான் பாஸ்டர், நான் இப்படி தான் பாஸ்டர், எனக்கு இது வராது பாஸ்டர். We make a decision over our lives and we keep telling ourselves that this is not possible with me. You know what? The devil is making you believe a lie. ஒரு பொய்ய அவன் உன்னை நம்ப சொல்றான். ஏன்னா நீயே இந்த பொய்யை நம்பி இப்படிதான் புலகுது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல if a teacher calls a student stupid அவன் அவ்வளவுதான், ஓ நம்ம ஸ்டூபிட் தான் புலகுது, நம்ம ஸ்டூபிட் தான். அவன் என்ன பண்ணுவான், அவன் யோசிக்கதே போயிடுவான், அவன் புதுசா ட்ரை பண்ண மாட்டான். ஓ ஐ எம் a fool. இந்த மாதிரி இன்னைக்கு உங்க வாழ்க்கையை பார்த்து யாராவது ஒரு காரியத்தை சொல்றாங்களா, நீங்க என்ன பண்ணுவீங்க, நானும் அப்படிதான் நினைச்சுக்கிறீங்க. If you go and see the childhood pictures of all the Miss Universe and Miss World, அவங்க குழந்தை போட்டோ, ஸ்கூல் போட்டோ பார்த்தீங்கன்னா கொடுமையா இருக்கும். ஸ்கூல் படிக்கும் போது யாராவது நான் மிஸ் யூனிவர்ஸ் மிஸ் வேர்ல்டுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க வச்சிங்களேன், அவங்க அம்மாவே போட்டு அடின்னு வச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ இருக்கிற புது ஐடென்டிட்டிக்கும் பழைய ஐடென்டிட்டிக்கும் சம்மந்தமே இல்லை. So I want to tell you, if God wants to give you a new identity, you need to believe in yourself. நீ உன்னை நம்பணும். ஆண்டவர் எனக்கு ஒரு புது ஐடென்டிட்டியை கொடுப்பாரு, ஆண்டவர் இப்படி மாத்துவார், என்னை உயர்த்தி வைப்பார், அதுதான் அவருடைய அஜெண்டா. ஆமென் சொன்னா நல்லா கையை உயர்த்தி ஆமென் சொன்னா நல்லா, God is going to give me a new identity. ரொம்ப முக்கியமானதுங்க. Don't allow your mind to play. அதாவது இங்கிலீஷ்ல there's an effect called placebo effect. Placebo effect. பிளசிபோ எஃபெக்ட்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டை ஃபேக் பண்ணுவாங்க. தே வில் ஃபேக் த ட்ரீட்மெண்ட், தே வில் நாட் கிவ் எ ஜென்யூன் ட்ரீட்மெண்ட். இப்போ சில நேரத்தில் போய் எனக்கு ரொம்ப சிக்குனா இவர் பாடி நல்லா இருக்கும், மைண்ட் அளவு சிக்காக இருப்பார். ஸோ அவருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரை விட்டமின் மாத்திரையோ சுகர் மாத்திரை, ஏதாவது சுகர் பில்ஸ் இருக்கும், சும்மா அந்த பில்லில் ஒரு மருந்துமே இருக்காது. ஆனால் சும்மா இவருக்கு என்னன்னா அந்த மாத்திரை எடுக்கிறதால நான் பெட்டராக வரேன். சிலர் மைண்டு, sometimes our mind is stuck like this. We think இதனால இது நான் பெட்டரா வரேன், இதனால நான் பெட்டரா. No. Don't allow your mind to take control. Allow your mind to be renewed. உன் மனது புதிதானாலே நீ புதிதாவ. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், no matter how old you are, you could be 50, 60, 70, 80, 20, 15, doesn't matter. ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உனக்கு நான் ஒரு புது ஐடென்டிட்டியை கொடுக்க போறேன், புது அடையாளத்தை நான் கொடுக்க போகிறேன். Hallelujah. Are you ready for the new identity? Are you ready? Just say, Lord, I'm ready. And one more thing which is very important to say. No matter what your identity is, your prayer, நல்லா கேளுங்க, your prayer has the power to change your identity. Okay? உன் ஜெபம் உன் அடையாளத்தை மாற்றுகிற வல்லமை கொண்டது. யார் ஜெபம்? யார் ஜெபங்க? சத்தம் கேட்கவே இல்லை. யார் ஜெபம்? உங்க ஜெபம். பாஸ்டர் ரீனுகுமார் ஜெபம் இல்லை, மோகன் சி அண்ணன் ஜெபம் இல்லை, அண்ணன் பால் தினகரன் ஜெபம் இல்லை, இவர்களின் ஜெபம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, உன் ஜெபம், நீ ஜெபிக்கிற ஜெபத்தினால உன் ஐடென்டிட்டி மாறும். Come on, let's go back to the story of Jabez. யாபேஸ் குறித்து வாசிக்கும் சொல்றாங்க, Jabez was more honorable than his brothers, but the mom named him pain. உடனே ஆண்டவரே இவனா சொல்றான், ஆண்டவரே எங்க அம்மாவே பேரை வச்சிட்டாங்கன்னு இல்லை, அவனா சொல்றான் எங்க அம்மா பேரை வச்சிட்டாங்க. ஆனா இவன் ஜெபம் பண்றான், கர்த்தரே எங்க அம்மா இப்படி பேரை வச்சிருக்காங்க, ஆனா Lord, I pray that you will bless me, enlarge my territory, let your hand be with me and keep me from all evil. அதாவது யார் என்ன வேணா உனக்கு ஐடென்டிட்டி கொடுக்கட்டும், ஆனா இன்னைக்கு நான் பண்ற ஜெபத்தினால என் அடையாளத்தையும் என் பிள்ளைகள் அடையாளத்தையும் என் குடும்ப அடையாளத்தையும் ஆண்டவர் மாற்ற போகிறார். Hallelujah. No matter what the doctor has told about your body, about your sickness, about your children, யார் என்ன வேணா சொல்லிட்டான், ஆனா நான் சொல்றேன், ஆண்டவரே இவ்வளவு நாள் என்ன வலின்றானுங்க, இவ்வளவு நாள் they're calling me a pain and they're calling me no good for nothing.
But Lord, right now I am praying that you will change my identity. வசனம் சொல்லுது, and the Lord granted his request. ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டாராம். எதை கேட்டாராம்? மத்தவன் சொன்னதெல்லாம் கேட்கலையா, அவங்க அம்மா சொன்னதையே கேட்கலையா, இவனை பத்தி என்ன ஜெபம் பண்றானோ அதை ஆண்டவர் கேட்டாராம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Dear children of God, I am not bothered about what the world is telling me or the doctors are telling me or anybody is telling me. I am going to pray. My Lord will not listen to them. My Lord will listen to me. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? I am so excitedங்க. ஏன்னா இன்னைக்கு நான் ஆண்டவர் ஒரு ஐடென்டிட்டியை மாத்தி எனக்கு எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க போறேன். என் அடையாளமே மாற போகுதுங்க. இப்படி ஒருத்தன் இருந்தான்ற அடையாளம் மாதிரி ஆண்டவர் ஒரு புதிய அடையாளத்தை இன்னைக்கு ஆண்டவர் நிறைய பேருக்கு ப்ரொஃபெட்டிக்கா பேசுறாரு, தீர்க்கதரிசனமா சொல்றாரு. You guys want a new identity. You want a change. Every time you've been complaining about your marriage, your family, your ministry, you've been complaining. And God is saying, no, போதும். உன்னை பத்தியே நீ நகோமி மாறான்னு சொன்னதெல்லாம் போதும். நீ ஜெபம் பண்ணு. இனி எதை நீ ஜெபம் பண்றியோ அதை நான் கேட்கிறேன் ஆண்டவர் சொல்கிறார். Hallelujah. And I will enlarge, I will bless. ஜேபஸ் எப்படி பேரு பெயின் இருந்தாலும் ஆண்டவர் அவனை கனம் பெற்றுனா மாத்தி இன்னைக்கு நம்ம பேசுறபடி மாத்திட்டாருங்க ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் அப்படி மாற்ற போகிறார். Are you ready to start over? The Lord wants to give you a new start. The Lord wants to give you a new start. And it's all about having a new identity. I am no more Reenukumar. I'm going to be the son of God. எனக்கு நான் ஊழியத்துக்கு வரும்போது ஆஸ்திரேலியாவில் when I was in the core team, போய் அப்போ போலாம் வந்து நான் என்ன பண்ணுவேன், க்ளீன் பண்ணுவேன், டாய்லெட்டை க்ளீன் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன் ஆஸ்திரேலியாவில் when I used to serve. My pastor kept telling, ரீனு நீ பெரிய ப்ரீச்சராக வருவேன், நீ ஊழியக்காரனா வருவேன். நான் கிண்டல் பண்ணுவேன், என்னை பார்த்து நான் என்னெல்லாம் பண்ணிக்கிறேன்னு இவருக்கு தெரியாது, நான் எப்படி இருந்தேன்னு இவருக்கு தெரிஞ்சு, இவர் என்னை பார்த்து பாஸ்தராவன் எந்த நிலப்பில் சொல்கிறாருன்னு. I myself did not believe in my new identity. But you know what? But I prayed over it and God gave me an opportunity to live this new identity. Amen. இந்த புதிய அடையாளத்தை வாழும்படியாக ஆண்டவர் கிருபை செய்தார். ஜெபிக்கிறீங்களா? நீங்க நான் சொல்றேன், நீங்க ஜெபிக்கிறதுனால உங்க அடையாளம், உங்க பிள்ளைகள் அடையாளம் எல்லாம் மாறப்போகுது. இவ்வளவு நாள் தரித்திரம், கடங்காரன், வியாதியஸ்தன் சொன்னாங்கல்ல, இன்றைக்கு ஆண்டவர் அதை மாற்றி ஒரு புதிய அடையாளத்தை உனக்கு கொடுக்க போகிறார். Come on, you going to decide your identity with the help of God. I read this story about a professor. ஒரு ப்ரொஃபஸர் குறித்து வாசித்தேன். அவரோட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவர் வீட்டுக்கு வந்தாங்க அவரை பார்க்கறதுக்கு. ஸோ என்ன பண்ணாரா, he offered coffee, but he gave them different cups. Expensive cups, cheap cups, plastic cups, paper cups. All the expensive cups were taken first. எல்லா காஸ்ட்லி கப்புங்களெல்லாம் முதல்ல தூக்கிட்டாங்க. பிளாஸ்டிக் கப்பு, பழைய கப்பெல்லாம் அப்புறம் தான் எடுத்தாங்க. எல்லாம் குடிச்சிருந்தாங்க. கப்பை எடுத்தது மட்டும் இல்லை, people started looking at each other's cup. யார் எந்த கப் யூஸ் பண்ணுறான்னு. அப்போ அந்த ப்ரொஃபஸர் சொன்னாரா, இவ்வளோ பண்ணி நீங்கள் கப்புலேயே ஃபோக்கஸ் ஆகுறீங்களே, அல்டிமேட்டாக கப்புக்கும் காஃபிக்கும் சம்மந்தம் இல்லை. வெளியில் இருக்கிற கப்போட நீ பிடிச்சிருக்கிற கப்போட உள்ளே இருக்கிற காஃபி தான் முக்கியம். நம்ம எல்லாம் எந்த கப்பு பிடிச்சாலும் அதே காஃபி தான் குடிக்கிறோம். What's inside is more important than what's outside. Doesn't matter what kind of life we are living externally. Externally என்ன இருக்குதுன்னு முக்கியம் இல்லை. இன்னைக்கு இன்டர்னலா ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். And the Lord is saying, I'm going to give you a new identity this month. Amen. Hallelujah. Are you guys ready for this new identity? இந்த புதிய அடையாளத்தை எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நான் பிள்ளைகளுக்காகவும் பெற்றுக்கொள்கிறேன். If you believe it, can we put our hands together for the Lord and receive this new identity?